Hi everyone, welcome back to our channel. தொடர்ச்சியா நம்ம டெய்லி 10 உச்சரிப்புகள் கத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம 4வது வீடியோ பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம புதுசா ஒரு 10 உச்சரிப்புகள் கத்துக்க போறோம். மேபி ஆல்ரெடி இந்த உச்சரிப்புகள் நம்ம பார்த்திருக்கலாம், பட் நீங்க ஒரு ரிவிஷன் லெசனா கூட இதை எடுத்துக்க முடியும். சோ வாங்க இன்னைக்கு என்னென்ன 10 உச்சரிப்புகள் இருக்கு அப்படின்றதையும் அதுக்கான எக்ஸாம்பிளையும் டீடைலா பார்க்கலாம். நம்ம சேனல்ல இங்கிலீஷ் ரீடிங் ரைட்டிங்கான நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்கோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நீங்க ஈஸியா எழுதலாம், படிக்கலாம். அதே மாதிரி பேசுறதுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய ஷார்ட்ஸுமே ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா நீங்களும் இங்கிலீஷ் லேர்ன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கான உச்சரிப்புகள் என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற உச்சரிப்பு என்ன அப்படின்னா ஜியும் ஈயும் சேர்ந்து இஜ்ஜு அப்படின்ற உச்சரிப்பு தான் பார்க்க போறோம். இங்க ஜியோட உச்சரிப்பு வந்து இஜ்ஜு அப்படின்ற உச்சரிப்பு, ஈ வந்து சைலண்டா வருது. மேக்சிமம் இந்த சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தையோட கடைசியில தான் வந்து வருது. மேக்சிமம் வேர்ட்ஸ்ல கடைசியில தான் வரும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. ஏக்கு ஏ அப்படின்ற நெடில் சவுண்ட், ஜிக்கு இஜ், ஏஜ் ஏஜ் அப்படின்னு படிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, டேமேஜ், மே இஜ், டேமேஜ். அடுத்தது இக்கு ஏ கே, கே இஜ், கேஜ். அடுத்தது பாருங்க, இப்பு ஏ பே, பே இன் டே இஜ், பேண்டேஜ். அடுத்தது கார்பேஜ், இக்கு ஆ கா, கா இர் இப்பு ஏ பே இஜ், கார்பேஜ். அடுத்து பாருங்க, இம்மு ஏ மே, மே நே இஜ், மேனேஜ். அடுத்து நெக்ஸ்ட் ஒன், இப்பு ஏ பே, பே இஜ், பேஜ். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இஸ் இட்டு ஏ டே, ஸ்டே இஜ், ஸ்டேஜ். லாஸ்ட் ஒன் எஸ்ஸோட உச்சரிப்பு வந்து இஸ், டீக்கு இட்டு அப்படியே வந்துரும். ஆரும் இரு ஏயும் ரே, ஸ்ட்ரே இன்னு இஜ், ஸ்ட்ரேஞ்ச். இங்க ஜிக்கு இஜ் அப்படின்ற சவுண்ட். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள். ஸோ இதான் ஃபர்ஸ்ட் உச்சரிப்பு. ரெண்டாவதா இருக்க உச்சரிப்பு என்ன அப்படின்னா ஜியும் ஒய்யும், ஜி அப்படின்ற சவுண்டு. இங்க ஜியோட உச்சரிப்பு வந்து இஜ் அப்படின்ற உச்சரிப்பு நம்ம முன்னாடி பார்த்தது. வைக்கு வந்து இ அப்படின்ற உச்சரிப்பு. அப்ப இஜ் கூட்டல் இ, ஜி. ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, அப்பலஜி, போ லோ ஜி, அப்போலஜி. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, சீக்கு இக்கு இல்லு அல, கிள இர் ஜி, கிளர்ஜி. நெக்ஸ்ட் ஜிம், இஜி இஜி, எம்மோட உச்சரிப்பு இம், ஜிம். அடுத்தது எப்படி படிக்கணும்னா ஜி இப் சி, ஜிப்சி. இஸ் கூட்டல் இ வந்து சி, ஜிப்சி அப்படின்னு படிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ராட்டஜி, ஜி ஜி, ஸ்ட்ராட்டஜி. ஸோ இங்க ஜிவையோட சவுண்ட் என்ன அப்படின்னா ஜி அப்படின்ற உச்சரிப்பு. அடுத்தது என்ன உச்சரிப்பு அப்படின்னா ஜியும் ஈயும் சேர்ந்து இங்க வந்து ஜா அப்படின்ற சவுண்ட் வந்து வரும். எக்ஸாம்பிள் பாருங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள், ஜி இன் ஜ இர், ஜிஞ்சர். இஜி அது வந்து பாத்தீங்கன்னா ஜ, இஜா ஜ, ஜ ஜிஞ்சர். அதே மாதிரி இட்டு ஏ டே இன் ஜ இர், டேஞ்சர். ஸோ இது ஒரு சில வார்த்தைகள்ல இந்த மாதிரி சவுண்ட் வந்து வரும். மேக்சிமம் நமக்கு நம்ம முன்னாடி பார்த்த சவுண்டு, அந்த சவுண்டு தான் உங்களுக்கு அதிகமா வரும். இது ஒரு சில வார்த்தைகள்ல வரும், அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நாலாவதா நம்ம பார்க்க போற சவுண்ட் என்ன அப்படின்னா டபிள்யூஹெச். டபிள்யூஹெச்சுக்கு வந்து இவ்வு அப்படின்ற சவுண்டு. அதாவது இங்க ஹெச் வந்து சைலண்ட், டபிள்யூட சவுண்ட் இவ்வு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, இவ்வு ஏ வே, வே இல், வேல். அதே மாதிரி இவ்வு இ வி இட், வீட். இவ்வு இ வி வி இல், வீல். அதே மாதிரி இவ்வு ஆ வா, வா இட், வாட். நெக்ஸ்ட் இவ்வு இ வி இஸ் ப இர், விஸ்பர். ஸோ இங்க வந்து நம்ம ஹெச் சைலண்ட் பண்றோம், டபிள்யூட சவுண்ட் இவ்வு. அப்போ டபிள்யூஹெச்சுக்கு இவ்வு அப்படின்ற சவுண்டு. அடுத்ததான் நம்ம பார்க்க போற உச்சரிப்பு ஏயும் என்னும் ஏன் அப்படின்ற உச்சரிப்பு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்பு ஏ பே, பேன், பே இன் பேன். அதே மாதிரி இரு ரே, ரே இன் ரேன், வேன், கேன். அதே மாதிரி டேன். ஸோ இந்த மாதிரி சவுண்ட் எல்லாம் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேர்ட்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் பேன், இப்ப பே அண்ட் பேன், ரேன்,
van, can, tan இந்த மாதிரி. அடுத்ததா நம்ம பார்க்க போற உச்சரிப்பு எம்மும் பியும் வந்து இம் அப்படின்ற உச்சரிப்பு. இங்க பி வந்து சைலண்ட். ஓகேவா? சோ எம்மோட உச்சரிப்பு இம் அப்படின்ற உச்சரிப்பு தான் நம்ம கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. இக்கு இல்லு ஐ லை கிளை க்கு லை கிளை எம் கிளைம் அப்படின்னு படிக்கணும். கிளைம்னு படிக்க கூடாது, தப்பு. கிளைம் எழுதும் போது பி வரும், ஆனா வந்து பிக்கு வந்து சவுண்ட் கொடுக்க கூடாது. எம்பிக்கு இம்மு அப்படின்ற சவுண்ட் தான் கொடுக்கணும். அடுத்தது லாம் இல்லு ஏ ல லாம். அதே மாதிரி லிம் இல்லி இல்லி எம் லிம். இந்த வேர்டு நிறைய பேர் சொல்லுவீங்க, பிளம்பர் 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த பி நம்ம சவுண்டு கொடுக்கவே கூடாது. பட் நம்ம சொல்லும் போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் பிளம்பர் பிளம்பர் அப்படின்னு சொல்றோம், அது தப்பு. பிளம்மர் அப்படின்னு சொல்லணும், அதாவது பி ல இம்மு ஆ. ஏன்னா இங்க எம்பிக்கு என்ன சவுண்டு? இம்மு சவுண்டு. இம்மு கூட்டலா மா பிளம்மர் பிளமர் பிளமர் அப்படின்னு இரு சவுண்ட் அழுத்தக்கூடாது. பிளமர் அப்படின்னு சொல்லி சொல்லணும், பிளம்பர் கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பாருங்க கோம். ஓகேவா? இக்குவோ கோ கோ அப்போ எம்பியோட சவுண்ட் என்ன சவுண்டு? இம்மு அப்படின்ற சவுண்டு. இங்க பி வந்து சைலண்டா வருது அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா பார்க்க போற உச்சரிப்பு கேயும் எண்ணும் இன் அப்படின்ற உச்சரிப்பு. இது இந்த இன்ன எடுத்துக்கலாம், நீங்க இந்த இன்ன எடுத்துக்கலாம், எந்த இன் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதுல வந்து பாருங்க ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள். இங்க வந்து கே வந்து சைலண்டா வருது, அதுதான் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் இன்னி நீ நீ. அதே மாதிரி நீல் இன்னி நீ நீல். நியூ நீ யூ நியூ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க நோ இன்னுவோ நோ. அடுத்தது நை இன்னு ஐ நை இஃப் நைஃப். இங்க இ வந்து சைலண்ட், எஃபோட முடிஞ்சிருது. நைஃப். இங்க எல்லாமே கே வந்து சைலண்ட். அப்போ கேயும் என்னும் வரும்போது என்ன சவுண்ட் வருதுன்னா இன்னு அப்படின்ற சவுண்ட் வருது. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற உச்சரிப்பு என்ன அப்படின்னா சிஹெச் இக்கு சவுண்டு. இதுக்கு முன்னாடி சிஹெச்சுக்கு இச்சின் சவுண்டு தானே பார்த்தோம், அதனால இக்கு சவுண்டு நீங்க யோசிக்கலாம். இங்க வந்து எச் வந்து சைலண்ட். ஓகேங்களா? சோ எச் சைலண்ட் ஆயிடுது. அதாவது எச்சுக்கு உச்சரிப்பு இல்ல, சியோட உச்சரிப்பு இக்கு. இது ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சதுதான். அப்ப சிஹெச்சுக்கு இக்கு. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க ஏ இக் ஏக். அதே மாதிரி பாருங்க அங் க இர் ஆங்கர். இக்கு ஆ க ஆங்கர் அப்படின்னு படிப்போம். அதே மாதிரி கே ரே இக் ட இர் கேரக்டர். கே மீ இக் க இல் கெமிக்கல். கே மீ கல் கெமிக்கல். குரோம் இக்கு இக்கு சவுண்ட் அப்படியே வரும். ரோ குரோம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சர்ச்சிங் இதுக்கு வந்து குரோம் சொல்லுவோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சிஹெச்சுக்கு எல்லாமே என்னது? இக்கு அப்படின்ற சவுண்டு. இதுல ஹெச் வந்து சைலண்டா வருது அப்படின்றத ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷனா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கலாம். அண்ட் அடுத்ததான் நம்ம பார்க்க போற உச்சரிப்பு WR. இங்க வந்து என்ன அப்படின்னா எது சைலண்டா வருதுன்னா W சைலண்ட். ஸோ ஆரோட சவுண்டு இரு. ஓகேவா? WR இர். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க, இது எப்படி படிக்கணும்னா ரேக் இரு ஏ ரே எக் ரேக். டபிள்யூக்கு உச்சரிப்பு இல்ல, ஸோ WRக்கு ரேக் ரேப் இரு ஏ ரேப். இது எப்படி படிப்போம்? இரு ஐ ரை ரைட் எழுதுறது. ஸோ அதை நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அப்போ கூட நீங்க யோசிச்சிருக்கலாம் WRIT ரைட் ஏன் உச்சரிக்கிறோம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ WR இரு சவுண்டு. ரிஸ்ட் ரி இஸ்ட் ரிஸ்ட். அதே மாதிரி ராங். ஸோ ராங் அப்படின்னு தான் சொல்லுவோம். இவ்ராங்னு சொல்ல மாட்டோம். இவ்ராங் இவ்ராங் இவ்ராங்னு சொல்லி சொல்ல மாட்டோம். இங்க வந்து WR வரும்போது என்ன சவுண்ட் வருது? இரு அப்படின்ற சவுண்டு. W வந்து சைலண்டா வருது. ஓகேங்களா? அண்ட் லாஸ்டா நம்ம பார்க்க போற சவுண்ட் என்ன அப்படின்னா ஜியும் என்னும் என்ன அப்படின்ற சவுண்டு. ஸோ இங்க என்ன சைலண்ட்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜி வந்து சைலண்ட். ஓகேவா? ஜி என்ன இன்னு சவுண்டு, என்னோட சவுண்டு இன்னு, ஜி வந்து சைலண்ட் வருது. ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க அலைன் ஆ லை என் அலைன். அதே மாதிரி ஆ சை என் அசைன். ஓகேவா? அதே மாதிரி டி சை இன் டிசைன். இங்க இஸ் ஐ சை இன் டிசைன். ஃபாரின் இஃபா ஃபா ரி இன் ஃபாரின். கடைசியில பாத்தீங்கன்னா இர்ரி இர்ரி இன் ரின் ஃபாரின். ஸோ இங்க எல்லாமே என்னன்னா ஜி எனக்கு வந்து என்ன அப்படின்ற சவுண்ட் வருது. இங்க ஜி வந்து சைலண்டா வருது. இன்னைக்கு பார்த்த 10 உச்சரிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி 2 எழுத்து உச்சரிப்புகள்ல ஒரு சில எழுத்துக்கள் வந்து சைலண்டா வரும். அதையும் நீங்க சைலண்ட் எழுத்தா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அந்த 2 எழுத்து வரும்போது உச்சரிப்பு என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இன்னும் நிறைய இருக்கு. ஸோ தொடர்ச்சியா நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். முடிஞ்ச வரைக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த லாங்குவேஜை நல்லா நம்ம ரீடிங், ரைட்டிங் அண்ட் வந்து பேசுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையான்றத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. ப்ரீவியஸ் வந்திருக்கக்கூடிய ஸ்பெல்லிங்கும் வந்து செக் பண்ணி பாருங்க. அதே போல எழுதுறதுக்கான முக்கியமான ரூல்ஸுமே நான் வந்து தனியா வீடியோஸும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான லெசன்ல மீட் பண்ணலாம். தேங்க்யூ.